ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டு, இந்த மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து அதிகமாக வளரும். அதனால் பிரண்டை துவையல் அரைச்சி சாப்பிட்லான்னு சொல்லி நம்ம இந்த காட்டுப்பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரண்டை அதிகமாக வளரும். அதுவும் இந்த இடத்துல இந்த இயற்கையான சூழ்நிலைகளும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு கிளைமேட்டு வேறு லெவலாக மாறி இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து நம்ம ஊரில் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இந்த ட்ராவல் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ வந்து மழை அதிகமாக பெஞ்சதுனால நம்ம ஊரில் சூப்பராக தண்ணி வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கிளியராக சூப்பராக வந்துட்டுருக்குன்ட்டு. இதையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு பொத்தைக்கு கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரண்டை வளர்ந்துருக்கோம். அதனால் அந்த பொத்தைக்கு கீழே தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் அந்த பொத்தைக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே தான் ஆல்ரெடி நம்ம காடை முட்டைன்னு எடுக்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இங்கே தான் பார்த்திங்கன்னா கீழே பிரண்டையும் அதிகமாக முளைச்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மழை அதிகமாக பெய்யறதுனால எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான பிரண்டையாக ஆல்ரெடி நேற்றுக்கே பார்த்து வச்சிட்டோம். அதை இப்போ நம்ம பறிக்க போகிறோம். இப்போ இந்த பிரண்டெலாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணி துவையல் அரைச்சி சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த மாதிரி காட்டு பகுதியில் தான் இருந்து பறிச்சுட்டு வந்து வீட்டில் துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. இதோட தளிர்களை மட்டும்தான் நம்ம அக்கணும். சில பேர் அடியில் உள்ளதையும் அற்றிங்கன்னா ரொம்ப சுனைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதில் உள்ள தளிர்களை மட்டும் நம்ம தேடி தேடி அக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த மாதிரி கொடியாக தான் இந்த பிரண்டை வளர்ந்து வரும். அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த சுகர் இருக்கவங்க இந்த பிரண்டை சாப்பிட்டிங்கன்னா சுகர் லெவல் ரொம்ப கம்மியாகும். அதுக்காகவே ரொம்ப சத்தான உணவில் இந்த பிரண்டையும் ஒன்று. அதோட இந்த பிரண்டையை நீங்கள் இந்த மாதிரி அத்துட்டு ஒரு சின்ன செடியாக நீங்கள் வீட்டில் வைக்கணுன்னா கூட 2-3 ஊனி வச்சிங்கன்னா தானாக அந்த மழை நேரத்தில் தழுத்து வந்துடும். பார்த்துக்கோங்க, இது நம்ம செடியாக பிடிங்கி வைக்கணுங்கிற தேவை கூட இல்லை. இப்போ நம்மளுக்கு தேவையான ஒரு கையளவு பிரண்டையை பறிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து வச்சதுக்கப்புறம் யாரோ வந்து இந்த பிரண்டையை நிறையா பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு கம்மியாக தான் கிடச்சிது. அதனால் போதுமான அளவு ஒரு கை அளவு மட்டும் பிரண்டையை ஃபுல்லாக பறித்து எடுத்துக்கிட்டோம். இந்த பிரண்டையை ஃபுல்லாக பறிச்சதுக்கப்புறம் நம்ம ஊர் தண்ணியில் நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுல இறங்கி தண்ணியை அப்படியே வாஷ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எப்படி பார்த்திங்கன்னா ஐஸ் மாதிரி வேறு லெவலில் இருந்தது. நம்ம ஊரில் ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து எப்போவுமே கோடை காலத்துலேயும் சரி மழை நேரத்துலையும் சரி எப்போவும் கூலிங்காகவே இருக்கும். அதுதான் நம்ம ஊரோட ரொம்ப ஸ்பெஷல். பார்த்திங்கன்னா இந்த கூலிங் தெரியாது, ஆனால் கை வச்சு பார்த்திங்கன்னா தெரியும் ரொம்ப கூலிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான பிரண்டையை நீங்கள் பாருங்கள். இந்தளவுக்கு நம்ம ஒரு கை அளவுக்கு மட்டும் பிரண்டையை பறிச்சிருக்கோம். பறிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம துவையல் அரைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்மளுக்கு தேவையான ஒரு கப் அளவு பிரண்டையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அது கூடவே தேங்காய், 4 வரமிளகு, வெள்ளைப்பூடு, சிறிதளவு கருவேப்பிலை, அப்புறம் புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஃபஸ்ட்டு 4 வத்தலை போட்டு இதில் வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வத்தலை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சோமே நல்லா ரெட் கலரில், அப்போ தான் துவையல் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க 2 பூடு வெள்ளைப்பூடை இது கூடலாம் சேர்த்துக்கிடுவோம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கிட வேண்டியதுதான். தேங்காவும் கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த பிரண்டையை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரண்டையை இதில் நல்லா வதக்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா அதில் அந்த சுனைக்கிற தன்மை எல்லாமே போயிடும். அதுவும் இதில் நல்லா எண்ணெயில் வதங்கி வரும்போது பிரண்டை துவையலோட டேஸ்ட்டும் சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கோம். நீங்களும் தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே காட்டில் போய்லாம் யாரும் பிரண்டை அவ்வளோவா பறிக்கிறது இல்லை. பிரண்டை துவையலை அவ்வளோவா யாரும் சாப்பிட்றதில்ல. நிறைய பேர் இப்போ சென்னை அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரண்டையோட முக்கியத்துவத்தை பொறுத்து நான் ஒரு 5-6 பேர் மட்டும் மாடி தோட்டத்தில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்மளும் இந்த பிரண்டை துவையல் வீடியோ போடலான்னு சொல்லி நம்ம ஊரில் இருக்க இந்த பிரண்டை துவையல் வீடியோ போட்டோம். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா வதங்கிட்டு இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை இனி மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு பிரண்டை வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் தேங்காய்லாம் அந்தளவுக்கு வெந்து வராது, ஆனால் பிரண்டை தான் நம்மளுக்கு முக்கியம். பிரண்டையும் வத்தலும் நல்லா வெந்து வந்தால் போதும். இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து அரைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தா புளி கரைசல் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கவே கூடாது. பிரண்டை துவையலுக்கு நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிருந்தாங்க. அப்படி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அந்த பிரண்டை துவையல் உள்ள டேஸ்ட்டே போயிடும். நம்ம மிக்ஸி ஜாரில் புளி தண்ணியை மட்டும் சேர்த்து அரைச்சிங்கனாலே போதும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் ஃபுல்லாக அரைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பிரண்டை துவையல் வேறு லெவலில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை இந்த மழை நேரத்தில் சுட சுட சோறு கூடால
வேறு எந்த ஒரு குழம்புமே இல்லாமல் இதை மட்டும் பிரட்டி சாப்பிட்டிங்கனாலே போதும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தில் இந்த பிரண்டை துவையல் சாப்பிட்டவங்க கண்டிப்பாக மறக்காம மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரண்டை துவையல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.